ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு VCF ஃபேமிலி விளாக்ஸ். நம்ம இன்றைக்கி குருவி கூடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னா தேங்காய் நார், நியூஸ் பேப்பர், கயிறு, ஒரு சின்ன டப்பா. ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் நார் எடுத்துக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று மேலே ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வைக்கணும். கட்டி இல்லாமல் பிரிச்சுக்கணும். அப்படி பிரித்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிரிச்சுக்கோங்க. அப்போ தான் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும். அதில் போட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் நகர்த்திட்டு ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் ஷேப் மாதிரி பண்ணிக்கணும். ஃபுல்லாக எல்லாம் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அதன் பிறகு அந்த டப்பா மேலே நம்ம செஞ்சு வச்சதை எடுத்து கமுத்தி வச்சு லைட்டாக கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கணும். அதன் பிறகு அதிகமாக இருக்க நாருங்களை கொஞ்சமாக பிச்சு எடுத்து வச்சிடணும். அதன் பிறகு நூல் எடுத்து அதன் மேலே சுற்ற ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு சுற்றுறப்போ கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்புறம் லைட்டாக பிடிச்சிக்கிட்டா கூட போதும். இந்த மாதிரி நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கணும். அதன் பிறகு தேவையில்லாத மேலாவில் இருக்கிறது எல்லாமே எடுத்துடணும். அதை அழுத்தி பிடிச்சிட்டு லைட்டாக தான் எடுக்கணும். வேகமாக எடுத்தோன்னா எல்லாம் வந்துடும். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். எடுத்துட்டு மேலாவில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி விடணும். அப்போ தான் மேலே நம்ம அந்த கயிறு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க அந்த டப்பாவை நம்ம வெளியில் எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா விரிச்சிட்டு நியூஸ் பேப்பர் எடுத்து கையிலே சுருட்டிக்கணும். பந்து மாதிரி சுருட்டி உள்ளே வைக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஒரு 2 இல்லைன்னா 3 பேப்பர் வச்சா போதும்.
வச்சுட்டு மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அதன் மேலாவில் மட்டும் நூல் சுற்ற ஆரம்பிக்கணும். நூல் சுற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மேலால் லைட்டாக தூக்கி விட்டுக்கணும். தேவையில்லாதெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும், நம்ம நூல் சுற்றுறப்போ நல்லா இருக்காது. அதன் பிறகு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கயிறை நம்ம மடக்கி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஈக்குவலாக இருக்காப்பில் பிடிச்சிட்டு அதை நடுவில் வைக்கணும். வச்சு இறுக்கி பிடிச்சிட்டு சுற்ற ஆரம்பிக்கணும். இந்த நூல் கொஞ்சம் நரம்பு மாதிரி இருக்கும், அதனால கையை அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக சுற்றணும். அதுக்கு தான் அந்த துணி பிடிச்சிட்டு சுற்றுறது. அதன் பிறகு இப்படி சுற்ற ஆரம்பிக்கணும். மேலே நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் எங்கெல்லாம் தெரியுதோ ஃபுல்லாக நான் சுற்றிட்டே வரணும்.